பாத்தீங்கன்னா வெறும் 2390 ரூபாய் கொடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குனீங்கன்னா இந்த ஸ்டாண்டிங் ஃபேன் அப்படியே ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. நோட் பண்ணுங்கப்பா. நிறைய மாடல் வெரைட்டிஸ் இருக்கு. இந்த கிளாஸ் ஸ்டவ் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஸ்கிராட்ச் ஆகாதுங்க, அதே மாதிரி உடையாது. பாருங்க உடையாது உங்களுக்கு. இது 100 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்க. உங்களுக்கு ஆஃபர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா பாருங்க சூப்பரான ஆஃபர். இந்த உருளி ஆஃபர் எடுத்துக்கலாம். பாருங்க இந்த 7 உருளி வந்துரும் உங்களுக்கு. பாருங்க மிக்ஸில பாருங்க 3 ஜார் 4 ஜார் 5 ஜார். பாருங்க புல்லட் மிக்ஸி. பாருங்க இது இந்த பையனுக்கு என்ன வயசாகுது? சின்ன வயசு. வயசுக்கும் செயலுக்கும் சம்பந்தம். So hi மச்சீஸ், வெல்கம் பேக் டு VLS gang. So இப்போ எங்க வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர் வந்திருக்கோம். ஸோ கோயம்புத்தூர் வந்தாலே பாத்தீங்கன்னா நம்ம டெலிகம்யூனிகேஷன் ஷாப் வந்தாலும் போவே மாட்டோம். ஸோ இந்த விட தீபாவளிக்கு என்ன மாதிரிலாம் ஆஃபர் வச்சிருக்கீங்க எங்க மக்களுக்கு? கண்டிப்பா ப்ரோ, இந்த தீபாவளிக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆஃபர் தான் நம்ம இந்த தீபாவளிக்கு கொடுக்க போறோம். அது எக்கச்சக்கமான, அது லேடிஸ்க்கு வந்து கிச்சன் கேஜெட்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் கொடுத்து இந்த தீபாவளிக்கு அசத்த போறோம் நம்ம. ஓகே சரி, நிறைய ஆஃபர்ஸ் உள்ள இருக்கும். ஸோ எல்லாமே உள்ள போய் பார்க்க ஆரம்பிக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் உங்களுக்கு வேணும்னா இப்போ நம்ம கடை ஃபர்ஸ்ட் டைம் அட்ரஸ் பண்ணி சொல்லிருக்கோம் ப்ரோ. நம்ம கோயம்புத்தூர்ல வந்து டவுன் ஹால்ல இருந்து உக்குளம் போற வழியில நம்ம ஓல்டு நாஸ் தியேட்டர் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல நம்ம டெலி பிராண்ட் ஷாப்பிங் லொகேட் ஆயிருக்கு ப்ரோ. கீழ நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் பண்ணிருங்க, உங்க அட்ரஸ் தெரிஞ்சிடும். சோ ஒரு ஆஃபரா என்ன இருக்குன்னு பார்க்கலாம், வேண்டறவங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃபர் பெஸ்டான ஆஃபருங்க. நம்ம தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா வெறும் 2390 ரூபாய் கொடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குனீங்கன்னா இந்த ஸ்டாண்டிங் ஃபேன் அப்படியே ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. நோட் பண்ணுங்கப்பா. அப்படியானா இந்த ஃபேனோட எம்ஆர்பி ரேட் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4000 ரூபாய் வருதுங்க. 4000 ரூபாய் வருத்தம் இல்ல. அதுவும் இந்த ஸ்டாண்டிங் ஃபேனுக்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துருவோம். இந்த ஃபேனை வந்து வெறும் 2390 ரூபாய் கொடுத்து பாருங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும் போது இந்த ஃபேனை எடுத்துக்கலாம் நீங்க. சூப்பர். இந்த எடுத்துக்கலாம். ஆமா இந்த காம்போ வேண்டாம் எங்களுக்கு. வேற என்ன சூப்பரான காம்போ இருக்குன்னா சூப்பரான காம்போ. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆஃபர் 2 ஆஃபர் கொடுக்கறது இல்ல, எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துறோம். பாருங்க இந்த காம்போ அப்படியே எடுத்துக்கலாங்க. வெறும் 2390 ரூபாய் மட்டும் கரண்ட் அடுப்பு வாங்கிட்டீங்கன்னா இங்க பாருங்க இந்த கண்ணாடி ரேக் வந்து இங்க இருந்து அது வரைக்குங்க. பாருங்க கிட்ட 8 அடி தூரங்க இது. சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 6 சம்படம் வந்துரும், 3 அடுக்கு, உங்களுக்கு ஃப்ரை பேனு, பால் பாத்திரம், பவுலு, அதே மாதிரி ஸ்டீல் பிளாஸ்க், கிச்சன் செட்டு, தாம்பூல தட்டுன்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர் இருக்குங்க. எக்கச்சக்கமான ஆஃபர் இருக்கு. இந்த ஆஃபரை நீங்க எடுத்துக்கலாம். வெறும் 2390 ரூபாய் கொடுத்து பாருங்க இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும் போது. இந்த ஆஃபர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா பாருங்க சூப்பரான ஆஃபர். இந்த உருளி ஆஃபர் எடுத்துக்கலாம். பாருங்க இந்த 7 உருளி வந்துரும் உங்களுக்கு. 7 உருளி, ஒரு ஸ்டீல் பிளாஸ்க், இந்த 3 அடுக்கு வந்துரும். பாருங்க 3 அடுக்கு, ஒரு தாம்பூல தட்டு. அப்படியே இந்த ஆஃபர் அப்படியே எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாங்கிற கஸ்டமர் இதை எடுத்துக்கலாம். ஆமா இந்த ஆஃபர் வேணா பாருங்க 4வது ஒரு ஆஃபர் இருக்கு பாருங்க. சூப்பரான அந்த 9 பீசஸ் அந்த டோப் செட் இருக்கு பாருங்க. அது பிளஸ் இந்த 3 அடுக்கு, தாம்பூல தட்டு, அந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இண்டக்ஷன் ஸ்டோவ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 வெரைட்டிஸ் ஆஃப் ஆஃபர் இருக்கு. ஆமா கீழே ஜஸ்ட் நீங்க எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் போட்டு பண்ணிருங்க. ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டிங் ஃபேன் இருக்கு. இப்ப இந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிறது எல்லாமே ஆஃபர் தாங்க. எல்லாமே ஆஃபர் தான். உங்களுக்கு என்ன ஆஃபர் பிடிச்சிருக்கோ அந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். நம்ம டெலி பிராண்ட் ஷாப்பிங்ல இண்டக்ஷன் ஸ்டவ் மட்டும் இல்லங்க, நம்மள்ட்ட எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். மிக்ஸில பாருங்க நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். பாருங்க மிக்ஸில பாருங்க 3 ஜார் 4 ஜார் 5 ஜார். பாருங்க புல்லட் மிக்ஸி. பாருங்க இது வந்து புல்லட் மிக்ஸி. அந்த ஒரு லேட்டஸ்டா வந்து அந்த ஒரு குருமிளகு போட்டு பவுடர் பண்றது, ஒரு குருமிளகு, அதே மாதிரி ஒரு லவங்கம், அது மாதிரி எல்லாமே பட்டை எல்லாமே போட்டு பவுடர் பண்ற மாதிரி இது வந்து புல்லட் மிக்ஸி. உங்களுக்கு மிக்ஸில பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருப்போம். 4 ஜாரு பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல பெஸ்டான மாடல். உங்களுக்கு 1100 வாட்ஸ். உங்களுக்கு இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கு ஸ்மித்ல வந்து 4 ஜார். இது லேட்டஸ்டா வந்திருக்கு பாருங்க. இந்த தீபாவளிக்கு நியூ அரைவல்ஸ் பாருங்க. இது எல்லாமே சில்வர் கோட்டிங்ல கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு. இது 900 வாட்ஸோட உங்களுக்கு 2 வருஷம் வாரண்டியோட வந்துரும். இது 4 ஜார் மிக்ஸி உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி 5 ஜார் மிக்ஸி இருக்கு உங்களுக்கு. ஸ்மித்ல வந்து பாத்தீங்கன்னா இது 5 ஜார் மிக்ஸி உங்களுக்கு. அதே மாதிரி 3 ஜார் மிக்ஸி இருக்கு. மிக்ஸில நிறைய மாடல் இருக்கு. அதே மாதிரி இந்த மிக்ஸி வாங்கினாலுமே மிக்ஸிக்கும் பாத்தீங்கன்னா இங்க நம்ம ஆஃபர்ல ஃபுல்லா வச்சிருக்கோம். பாருங்க பேக்ரவுண்ட்ல நிறைய ஆஃபர் வச்சிருக்கோம் பாருங்க. இதுல வந்து உங்களுக்கு என்ன ஆஃபர் பிடிச்சிருக்கோ நீங்க அந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜஸ்ட் எங்களுக்கு கஸ்டமருக்கு என்னன்னா இந்தியா முழுவதும் நம்ம வேர்ல்டு வைடு நம்ம வந்து ஷிப்பிங் இருக்கு. ஆமா நீங்க இந்தியால எந்த மூலையில இருந்தாலுமே ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு கால் பண்ணி ஒரு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் வேணுமா, கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வேணுமா, மிக்ஸி வேணுமா, கிரைண்டர் வேணுமா, என்ன ப்ராடக்ட் வேணாலும் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு இருக்கிற எல்லா ஆஃபர் எல்லா ப்ராடக்ட்டும் உங்க வாட்ஸ்அப் சென்ட் பண்ணி விட்டுருவோம். நீங்க ரிலாக்ஸா உங்க வீட்டுல இருந்தபடியே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் இருக்குங்க. கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் பொறுத்தளவுக்கு நம்ம இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்ல ஸ்டீல் கேஸ் ஸ்டவ் இருக்கு உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா ஸ்டீல்ல 3 பர்னர் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் மாடல் இருக்கு. அதே மாதிரி பிளாக் கலர்ல இருக்கு. உங்களுக்கு நிறைய மாடல் வெரைட்டிஸ் இருக்கு. இந்த கிளாஸ் ஸ்டவ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஸ்கிராட்ச் ஆகாதுங்க, அதே மாதிரி உடையாது. பாருங்க
உடையாது உங்களுக்கு. இது 100 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்க உங்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூர்யா கம்பெனியோட தான், எல்லாமே பிராண்டட் தான் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே வாரண்டி கேரண்டியோட வந்துரும் உங்களுக்கு. இந்த கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வாங்கக்கூடிய எல்லா கஸ்டமருக்கும் இந்த 7 உருளி அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்க இந்த 7 உருளி எடுத்துக்கலாம். பிளஸ் இது கூட ஒரு தாம்பல தட்டு, ஒரு பிளாஸ்க், அந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். அது வேணா பாருங்க இங்க மேல டிஸ்பிளேல வச்சிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே ஃப்ரீ தாங்க. நீங்க வீடியோல பாத்துக்கிறது எல்லாமே ஃப்ரீ தான். எல்லாமே நீங்க வந்து கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, மிக்ஸி வாங்கினாலும் சரி, கிரைண்டர் வாங்கினாலும், கரண்ட் அடுப்பு வாங்கினாலும், என்ன ப்ராடக்ட் வாங்கினாலுமே எல்லாமே ஃப்ரீயா தான் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த தீபாவளிக்கு. கண்டிப்பா நம்ம ஹோம் அப்ளையன்சஸ்ல, அதுவும் ஸ்மார்ட் அப்ளையன்சஸ் கேஜெட்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆஃபர் கண்டிப்பா நீங்க இந்தியாலே யாரும் கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் தான் நம்ம கோயம்புத்தூர் டெலி பிராண்ட் ஷாப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்க அப்பா மேல சத்தியமா இனி எவனாலையும் முடியாது. ஜஸ்ட் நீங்க ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது ஒரு கால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீடைலுமே நாங்க சென்ட் பண்ணி விட்டுருவோம். நீங்க உங்க வீட்ல இருந்தபடியே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் தீபாவளி வரைக்கும் கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.